தல ரசிகர்களுக்கு இந்த தல ரசிகனின் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். திருச்சியில் 47 அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டி வந்து ரைஃபிள் கிளப்பில் வந்து நடந்துச்சு. அதில் நம்ம தலை அஜித் சார் வந்து கலந்துக்கிட்டார். இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதற்காக ஃபேன்ஸ்லாம் செம்மையாக அவரை வந்து கலந்துக்கும் போதே பயங்கரமாக ஒரு அலையாக அப்படியே செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதற்கான ரிசல்ட் வந்து நேற்று முன்தினம் வந்து அறிவித்தாங்க. அதில் நம்ம தலை அஜித் சார் அவங்க 4 தங்கப்பதக்கம் 2 வெண்கலப்பதக்கம் மொத்தம் 6 பதக்கங்களை வந்து வின் பண்ணியிருக்காரு. இந்த போட்டியை வந்து 24ஆம் தேதியே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் நம்ம தலை அவங்க 27ஆம் தேதி தான் அந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்ட அப்பயே நைட்டே வந்து சென்னை போயிட்டார். இப்போ தான் வந்து நேற்றுக்கு தான் அந்த போட்டியோட ரிசல்ட் வந்து அறிவித்தாங்க. அதில் நம்ம தலை சார் அவங்க 4 தங்கப்பதக்கமும் 2 வெண்கலப்பதக்கமும் வாங்கியிருக்காரு. மொத்தமாக இந்த துப்பாக்கி சுடுற போட்டியில் 1300 பேர் வந்து இதில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் நம்ம தலை அஜித் சார் அவங்க 10 மீட்டர் 25 மீட்டர் 50 மீட்டர் என 3 பிரிவுகளில் கலந்துக்கிட்டு இப்படி பதக்கத்தை வந்து அவர் வந்து வின் பண்ணியிருக்காரு. 50 மீட்டர் பிஸ்டல் துப்பாக்கி சுடும் போட்டியில் பிரிவில் இவரும் மொத்தம் 4 தங்கப்பதக்கத்தை வந்து வின் பண்ணியிருக்காரு. 50 மீட்டர் பிரி பிஸ்டல் ஆண்கள் பிரிவில் தலா 2 வெண்கல பதக்கமும் இவர் வந்து வின் பண்ணியிருக்காரு. இந்த செய்தியை கேட்டவுடனே ஃபேன்ஸ் எல்லாம் அப்படியே சந்தோஷமாக பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சும்மா வேறு லெவலில் இவங்களுடைய செலிப்ரேஷனை தெருக்கி விட்டுட்டு இருக்காங்க. பெரிய பெரிய சண்டை காட்சிகள், ஏன் சின்ன சண்டை காட்சிகள்னால் கூட டூப் போட்டு நடிக்கிற மாஸ் ஹீரோக்கள் மத்தியில் தலை அஜித் சார் ரியல் லைஃப்லேயே இப்படி இது மாதிரி ஒரு விழாக்களில் இது மாதிரி ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டு அவர் வந்து வின் பண்ணுறது உண்மையிலேயே வந்து பெருமைப்படக்கூடிய விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் தலை எப்பவுமே டூப் போடாமல் அவரே ஓனாக ரசிகர்களுக்காக ரிஸ்க் எடுத்து நிறையா படத்தில் அவருடைய படங்களில் அவரே வந்து உண்மையாக அப்படியே நடிச்சிட்டு இருக்காரு. தலை இது வரைக்கும் சிறந்த பைக் ரேசர் அப்படிங்கிறதான் பார்த்தோம். ஆனால் இன்னிலிருந்து தலை ஒரு மிகச்சிறந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு கூட தெரியுது. ஓகே தலையை பற்றின மீண்டும் ஒரு புதிய அப்டேட்டுடன் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் நான்.